ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சாய் மார்வல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எப்படி நம்ம ஸ்னாப்சாட்டில் கேம் விளாட்றதுன்னு. இந்த சைடு பார்த்தீங்களா, கொஞ்சம் பாட்டமில் வந்து லெஃப்ட் சைட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ரி மாதிரி இருக்கா, அதில் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் விளாடலாம். சாய் ஃப்ரெண்ட், என் ஃப்ரெண்டு பேர் சாய் ஃப்ரெண்ட். என் ஃப்ரெண்டை தொட்டுட்டேன். கொஞ்சம் ரைட்டில் வந்து ராக்கெட் மாதிரி இருக்கா, அந்த ராக்கெட்டை தொட்டிங்கன்னா நீங்கள் கேம் விளாட்லாம். நீங்கள் சொல்லலாம் உங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா கேம் ஏற்ற விட மாட்டுறாங்க அப்படின்னு போர் அடிச்சுன்னா, உங்கள் ஃபோனில் ஸ்னாப்சாட் இருந்ததுன்னா நீங்கள் இதுலேயே நிறையா கேம்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கேம் விளாட்லாம். இப்போ நான் ஒரு கேம் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதான் பம்ப்ட் அவுட். பயங்கரமாக இருக்கு. சவுண்டு நம்ம குறைச்சிக்கலாம். இல்லை, நான் நிறையா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் ஃபஸ்ட் ரவுண்டு உங்களுக்கே கிடச்சிரும். இதுவும் கிடச்சிரும் உங்களுக்கு, இது ரெண்டும் கிடச்சிரும். அப்புறம் வந்து இந்த ஷார்க்கு நீங்கள் லெவல் இங்கே இந்த லெவலில் ஏறினீங்கன்னா உங்களுக்கும் கிடச்சிரும். இப்போ நான் வந்து ஜெட்டு வச்சுக்கிறேன். 20,000 இது நான் சேர்த்து வச்சு கொஞ்சம் நிறையா வாங்கிட்டேன். இப்போ என்கிட்ட 5,000 இருக்குது. 5,000 வச்சு நம்ம என்ன வாங்கலாம், சாண்ட்விச் எப்படி பார்க்கலாம். இது நல்லாயிருக்கு. இது ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. ஆனால் இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ஓட்ட வேணாம். இப்போ நம்ம ஜெட் பிளேன் வச்சுக்கலாம். ப்ளே கொடுத்தாச்சு. உங்களுக்கு விளாட்ணுன்னா ப்ளே வித் ஃப்ரெண்டு கூட கொடுத்துக்கலாம். வாங்க விளாடலாம். தோற்றுருவேன்னு நினைக்கிறேன், ஏன்னா எல்லாம் நிறையா பேர் ரொம்ப நாளாக ஆடிட்டு இருப்பாங்கனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பா நம்மளே அட்டாக் பண்ணுறாங்களே. கொஞ்சம் இது இப்படி தான் ஆகும். என் நெட் ப்ராப்ளம் எங்கள் வீட்டில். நீங்கள் உங்கள் வீட்டில் நெட்டு இருந்ததுன்னா நீங்கள் விளாட்லாம். பார்த்தீங்களா, நானே போய் விட்டேன், நெட் ப்ராப்ளம். நீங்கள் உங்கள் வீட்டில் போய் விளாட்ணுன்னா விளாடிக்கலாம். டபுள் லிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் வரும். நீங்கள் இந்த டைமிங் மாதிரி ஓடுதில்ல, அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது தொட்டிங்கன்னா இது வந்துடும். ஆடு போயினதுக்கப்புறம் இது வந்துடும். நம்ம ஹோம் கொடுத்து வெளில போயிடலாம். அப்புறம் லீவ் எப்படி கொடுக்கணுன்னா, இந்த கமெண்ட்ரி மாதிரி இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா லீவ் கொடுக்கணும். நம்மக்கிட்ட நிறைய கேம் இருக்குது. உங்கள் அம்மா அப்பா விடலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன ஐடியாவை போய் கொடுத்துக்கோங்க. இது வந்து சாய் மார்வல். என்கிட்ட ஆட் ஆகணுன்னா நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் ஆட் மட்டும் கொடுத்தா போதும், நான் ஆட் பண்ணிப்பேன். தேங்க்யூ வியூவர்ஸ்.